டெய்லி ஃப்ரிட்ஜ் ஓபன் பண்றீங்க, க்ளோஸ் பண்றீங்க. ஆனா கேஸ்கெட்ல இருந்து கூலிங் லீக் ஆகுதுன்னு சொல்லி செக் பண்ணீங்களா? ஃப்ரிட்ஜ் டோர்ல இருக்கிற ரப்பர் ஸ்ட்ரிப் தான் கேஸ்கெட். அது லூஸ் ஆயிடுச்சா டோர் ஃபுல்லா க்ளோஸ் ஆகாம இருக்கும். கூல் ஏர் ரிலீஸ் ஆகும், கரண்ட் பில் ஜாஸ்தியா வரும். டோர் சரியா க்ளோஸ் ஆகலைன்னா கூலிங் வேஸ்டா போகும். சிம்பிள் டெஸ்ட் சொல்றேன், நோட் பண்ணிக்கங்க. ஒரு பேப்பர் எடுத்துக்கங்க, டோர் சென்டர்ல வச்சு க்ளோஸ் பண்ணுங்க. பேப்பர் ஈஸியா வந்துச்சுன்னா கேஸ்கெட் போயிடுச்சுன்னு அர்த்தம். பேப்பர் டைட்டா வந்தா கேஸ்கெட் ஓகேன்னு அர்த்தம். டோர்ல சொட்டிங் மாதிரி மாய்ஸ்சர் வருதா, கூலிங் லீக் கன்ஃபார்ம். ஃப்ரிட்ஜ் யூஸ் பண்றது ஓகே, ஆனா மெயின்டெனன்ஸ் பண்றதும் நெசசரி தான். கேஸ்கெட் போயிடுச்சுன்னா கேஸ்கெட் ரிப்ளேஸ்மெண்ட் பண்ணுங்க. கூலிங் இம்ப்ரூவ் ஆகும், இபி பில் ரிடியூஸ் ஆகும். சர்வீஸ்னா கால் பண்ணுங்க. ஸ்கிரீன்ல நம்பர் இருக்கு. எக்ஸலென்ட் ஹோம் அப்ளையன்ஸ் சர்வீஸ் சென்டர் வேலூர்ல 4 இடத்துல இருக்கு. டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுத்திருக்கேன், வெப்சைட் லிங்க், வாட்ஸ்அப் லிங்க் கொடுத்திருக்கேன். வேணும்னா செக் பண்ணி பாத்துக்கோங்க.